May I come in? ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டாமி 2 மாதம் டூர் போயிருக்கான். இதுதான் சாக்குன்னு போயிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா திருட போகிறோம். அவன் வீட்டில் போயிட்டு அவன் வீடு, காரு, பைக்கு எல்லாத்தையும் ராபரி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காட்டுறேன் இருங்க. எங்கே நம்ம பார்த்திங்கன்னா எங்கேயோ ஓரத்தில் இருக்கோம் பாருங்கள். நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதுதான் நம்ம இருக்கிற இடம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போகிற இடம், அதாவது டாமி வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்டியில் இருக்குது. அதாவது ஓவரான பாப்புலேஷன் இருக்குது, சிட்டியில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம ராபரி பண்ண போகிறோம். காரு, பைக்கு. அவனோட வீடு ராபரி பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஒரு ஃபைல்ஸில் நேம்லாம் மாற்றணும். அதனால் 1 மாதம் ஆகுங்க அவன் வீட்டை ராபரி பண்ணுறதுக்கு. ஓகேவா கைஸ்? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது பைக்கையும் காரையும் மட்டும் இது பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அதனால் இப்போ அந்த பைக்கையும் காரையும் ராபரி பண்ணிட்டு இங்கே வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் கைஸ். அதனால் நம்ம அங்கே ஒரு வீடு இருக்குது. நம்ம அங்கே ஒரு வீடு வச்சுருக்கோம் ஆல்ரெடி. அதனால் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 10 கிலோமீட்டர் அது மாதிரி தான் இருக்கும். அங்கே ஒரு வீடு வாங்கி வச்சுருக்கோம். எப்போயோ வச்சிட்ருக்கோம். ராபரி பிளான் முன்னாடியே அந்த வீடை வச்சிட்ருக்கோம். அந்த வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பைக்கு, இந்த பைக்கெல்லாம் விட்டுட்டு அதுக்கடுத்து தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த பைக்கை வேறு யாராச்சும் ராபரி பண்ணிட்டு போயிடுவாங்களோட எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இதை பைக்கை பார்த்தீங்கன்னா எங்கே விட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் விட போகிறதில்ல. அதாவது வீட்டில் விட போகிறதில்ல, டாமி வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம வீட்டில் விட போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ஒரு இடத்துல விட போகிறேன். அந்த இடத்துல விட்டால் எனக்கு ராபரி பண்ணிட்டு போயிட்டானுங்களாம் கவலை இல்லை. நம்ம புதுசாக பைக்கு, கார்லாம் ஸ்டீல் பண்ணுறோம். அதனால் ஒரு கவலையும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்கோம். நம்ம போகிற வழியிலே பிளான்லாம் சொல்லிட்டோம் என்னென்ன பிளான்னு. போயிட்டே இருக்கோங்க. ரொம்ப நேரமாக போயிட்டே இருக்கோம். இன்னும் எவ்வளோ நேரம்னு தெரில. பின்னாடி வேறு பைத்தியக்காரன் பையன் இடிச்சிட்டாங்க. லூஸாக இருக்கானுங்க கைஸ். எல்லாம் இதில் வரவனுங்க எல்லாம் எப்படி போகிறேன்னு தெரில கைஸ். சீக்கிரமாக போகணும். இந்த டாக்ஸி டிரைவர் வேறு கைஸ் பைத்தியக்காரன் மாதிரி ஓட்டிகிட்ருக்கான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. அங்கே பார்த்திங்கன்னா விழுந்திருப்பேன். நிறைய இடத்துல தண்ணியில் விழுந்திருப்பேன். எப்படியே தப்பிச்சு சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். சிட்டிக்குள்ளே வந்துட்டு இன்னும் நம்மளுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு 15-20 அந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்மளுக்கு ஒரு கரண்ட்டாக எத்தனை கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா 13 கிலோமீட்டர் கைஸ். 13 கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் போயிட்டே இருக்க வேண்டியது கைஸ். எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போயிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்ரு தான். இன்னும் 10 கிலோமீட்ரு தான். எப்படி சீக்கிரமாக போயிட்டே இருக்க மாதிரிங்க. என்ன இது வெறுப்பாக இருக்குது. அங்கேருந்து வரதுக்கே எப்படியோ ரொம்ப நிறையா கிலோமீட்டர் ஆகிடுது கைஸ். 50 கிலோமீட்டர், 55 கிலோமீட்ரு. அங்கேருந்து டாமி வீட்டில் நம்ம ராபரி பண்ணுறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க இந்த வீடியோவை. இவ்வளோ கஷ்டப்படுறதுக்காக நீங்கள் இது கூட பண்ண மாட்டீங்களா? ஈஸி ஒரு 10 நிமிஷத்தில் 10 நிமிஷம் கூட ஆகாது, 2 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஷேர், லைக், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி விட்ருங்க சீக்கிரமாக. இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த இடத்துல யாருக்கும் சந்திக்க வரக்கூடாது. இந்த பைக்கை இங்கே விட வேணாம். நம்ம எடுத்துகிட்டு போய் இங்கே விடுவோம். இங்கே தான் சொன்னேன். இது நம்ம வீடு கிடையாது. இங்கே விட்டு போகலாம். இங்கே ராபரி பண்ணால் கூட கவலை இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கே ஒரு இடத்துலேருந்து ராபரி பண்ணிட்டு வந்தது தான். சரி, ஆனால் என்ன கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கோம். போனால் போகுது. நம்மளுக்கு தான் புது பைக்கு, கார்லாம் கிடைக்கிது, வீடே கிடைக்கிது. சரி வாங்க, இப்போ நம்ம செவரேறி குச்சி போகலாம். யாராவது பார்த்துட்டாங்கன்னா இது மாதிரி ஃப்ரெண்டு இது மாதிரி டாமி எங்களை பார்த்துக்க சொன்னார் வீட்டை. அதான் சுற்றி ஒரு வாட்டி பார்க்கலான்னு போகணும்னு சொல்லிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே போய் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வீடை. பாருங்கள், வேறு லெவலில் வச்சுருக்காரு. உள்ளே போய் பார்க்கலான்னு போனால் வெப்பன்ஸ்லாம் இருக்கீங்க. நிறையா வெப்பன்ஸ்லாம் கூட வச்சிட்ருக்காரு. வேறு லெவல் ப்ரோ, நீங்கள் டாமி ப்ரோ அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம இனிமேல் இந்த வீட்டை எப்படியோ ராபரி பண்ணிவிடுவோம். அதனால் ஒரு கவலையே இல்லை. டாமிக்கு நாமத்தை போட்டு விட்ருவாங்க. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூமில் பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா இருக்கு. எப்படியும் இந்த ரூமில் யாரும் இருக்க வாய்ப்பில்லை, யாரும் இருக்க மாட்டாங்க. அது இல்லாமல் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ட்ரெஸ்ஸிங் ரூமில் எவனா போய் வெப்பன் வைப்பானா சொல்லுங்கள் நீங்களே. சரி, இப்போ போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காரு, பைக் இருக்க இடத்துலலாம் போய் பார்க்க போகிறோம்.
வாங்க இப்போ போய் அங்கே போய் பார்க்கலாம். இங்கே ஒரு அண்ணா போயிட்டுருக்காருல, அவர் ஃபஸ்ட்டு வரும்போதே நம்மளை டவுட்டாக பார்த்துட்டு இருந்தார். மாட்டிப்போமோன்னு டவுட்டு. இங்கே பாருங்கள் சின்ன பைக் வச்சுட்ருக்கான் பாருங்கள், கவாசிக்கே நிஞ்சா H2R. பக்கத்தில் ஒரு சூப்பர் கார் இருக்குது. இதை என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துகிட்டு போய் பக்கத்து வீட்டில் விட போகிறோம். அதுக்கு 1 மணி நேரம் ஆகும் கைஸ், 1 ஹவர் லேட்டர். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவர் ஆகிடுச்சி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எப்படியோ 1 ஹவரில் இங்கே வந்துட்டோம். பார்த்தா போலீஸு நம்ம திருடிட்டு வந்தது கண்டுபிடிச்சிட்டாங்களோன்னு நினச்சேன். அது கிடையாது. இங்கே ஒருத்தன் கன்னை யூஸ் பண்ணி மக்களை சுட்டான். அதனால தான் இப்போ வந்து இங்கேருந்து எப்படி போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரெண்டை பைக் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டுருக்கோம். ஃப்ரெண்டு பைக் எடுத்துகிட்டு வந்துடுவோம், அதில் போய்டுவோம். ஃப்ரெண்டு பைக் எடுத்துகிட்டு வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ தான் பைக் எடுத்துகிட்டு வருவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன். பைக்கு வந்துடுச்சு. இப்போ 1 மணி நேரம் கழித்து இங்கே வந்தாச்சு அந்த பைக் எடுத்துகிட்டு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது இங்கே விட்றோம். எப்படியோ இதை நம்பி எப்படி இந்த பைக்கை, அதுவும் ஃப்ரெண்டு பைக்கே விட்டு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, டாமி வரதுக்கு இன்னும் 2 மாதம் ஆகும். அதனால தான் இங்கேயே அந்த பைக்கை விட்டுட்டு போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூப்பர் கார் எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த இடத்துல விட போகிறோம். அந்த இடத்துல விட்றதும் இல்லாமல் அந்த இடத்துல விட்டுட்டு இந்த காரை எடுத்துகிட்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த கார் வந்து எனக்கு மாடல் பிடிக்கல, அதனால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நான் வந்து புது கார் வாங்கிப்பேன். இந்த காரு அங்கே வந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா இன்னும் 1 ஹவரில் அங்கே போய்டுவோம். இந்த 1 ஹவரில் இங்கே வந்துட்டோம் கைஸ். 1 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கவாசிக்கே நம்ம ஃப்ரெண்டு பைக் அங்கே இருக்குது. இதோ இப்போது புதுசாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண கார் இது. என்னடா பின்னாடி முன்னாடியில் டேமேஜ் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அது கரெக்டாக பார்க் பண்ண போய் டேமேஜ் ஆகிடுச்சு கைஸு. பாருங்கள் கார் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாமல் இந்த காரை பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கே போடணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டாமியோட வீட்டில் தான். 1 மாதம் கழித்து உங்களை பார்க்குறேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம டாமியோட வீடை ராபெரி பண்ணிடலாம். ஃபுல்லாக ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நேம்ஸ் எல்லாம் மாற்றணும். அதனால் 1 மந்த்துக்கு அடுத்து உங்களை பார்க்குறேன். 1 month later கைஸ் 1 மாதம் கழிச்சு எப்படியோ டாமியோட வீட்டை வந்து நம்ம ராபெரி பண்ணிட்டோம். ராபெரி பண்ணிவிட்டு இன்னும் டாமி வரத்துக்கு 1 மாதம் இருக்குது. 1 மாதம் கழிச்சு வந்து டாமி வந்து பார்த்தான்னு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவான். அதாவது நம்மளோட வீட்டு எவனோ திருடிட்டான்டா அப்படின்னு சொல்லி டாமி வாயை பொழந்துருவான். நம்ம என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம். டாமி வந்தானா அவனை அடித்து வெளியே துரத்த போகிறோம். வாங்க இப்போ வந்து வீடு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதே மாதிரி தான் இருக்கும், ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அதே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே வரல சொல்ல போனால் நான் ஒரு 2 நாள் வந்திருப்பேன், அவ்வளோதான். 1 மாதத்தில் 2 நாள் தான் வந்திருப்பேன் இந்த வீடை. இன்னும் டாமி வரதுக்கு 1 மாதம் இருக்குது. ட்ரிப் போயிட்டு அவன் வந்தோன்னே அவனை அடித்து துரத்த போகிறான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்தது நான் வந்து எல்லா காரு பைக்கு, அதாவது கார் பைக் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுட்டேன். கவாசிக்கு அந்த காரையும் ஃப்ரெண்டோட பைக் எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்டோட வீட்லேயே கொடுத்தாச்சு. எப்படியோ ராபெரி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டாச்சு கைஸ். நம்ம கவாசிக்கேவும் நம்ம சூப்பர் காரையும் விட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இனிமேல் இந்த மாதிரி உங்களுக்கு ராபெரி வீடியோஸ் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் செக்ஷனில் ப்ரோ எனக்கு இது மாதிரி ராபெரி வீடியோஸ் வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ராபெரி வீடியோஸ் போடுறேன் இது மாதிரி GTA San Andreasல. அது இல்லாமல் மறக்காமல் இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கும் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ராபெரி வீடியோஸ் நிறையா வரும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு மோட்ஸ் டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் வேணும்னா அதையும் சொல்லுங்கள், டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு போட்டுக்கலாம். ஓகே, பை பாய்.